என் நண்பர் சின்ன கரைவாணர் என்று பெருமையோடு அழைக்கப்பட்ட விவேக் மறைந்து விட்டார் என்று சொல்வதா? இல்லை, சிரிப்பு செத்து விட்டது என்று சொல்வதா? தமிழ் திரையில் நகைச்சுவையின் வழியே பகுத்தறிவை பரப்பிய ஒரு சீர்திருத்த கலைஞன் மறைந்துவிட்டான் என்று சொல்வதா? என்னை பொறுத்தவரையில் ஒரு நல்ல சகோதரனை இழந்துவிட்டேன். என் கவிதைகளின் கொள்கை பரப்பு செயலாளரை நான் இழந்துவிட்டேன். தமிழ் திரையுலகம் நீண்ட காலமாக சேமித்து வைத்திருந்த செல்வத்தை இழந்துவிட்டது. நகைச்சுவை நடிகர்கள் வருவார்கள், இருக்கிறார்கள். அவர்களில் விவேக் ஒரு தனி தடம் பதித்தவர். கொள்கை இருக்க வேண்டும் நகைச்சுவையில், சீர்திருத்தம் இருக்க வேண்டும், பகுத்தறிவு இருக்க வேண்டும் என்று தன் கலையில் தன்னை செதுக்கி கொண்டவர். இன்றைக்கு சாவின் வெளியில் அவரது மரணம் கொண்டாடப்படுவதற்கு காரணம் அவரது கலை சேவை மட்டும் அல்ல, அதை தாண்டி அவரது சமூக அக்கறை. ஒரு கலைஞனுக்கு தேவையான சமூக அக்கறையை தன் கலை வெளியிலும் கலைக்கு வெளியிலும் அவர் பின்பற்றினார் என்பதுதான் விவேக்கின் தனிச்சிறப்பு. ரசிகர்கள் மட்டுமா துக்கம் கொண்டாடுகிறார்கள், கலை உலகம் மட்டுமா துக்கம் கொண்டாடுகிறது, மனிதர்கள் மட்டுமா இன்றைக்கு துக்கம் அனுஷ்டிக்கிறார்கள்? இல்லை, விவேக் நட்ட மரங்களும் செடிகளும் கன்றுகளும் இன்று விவேக்குக்காக கண்ணீர் சிந்துகின்றன என்று சொல்ல வேண்டும். எனக்கும் அவருக்கும் நல்ல நட்பு உண்டு. என் கவிதைகளை, எழுத்துக்களை என்னை திரையில், திரைக்கு வெளியில் கொண்டாடியதில் அவருக்கு பெரும்பங்கு உண்டு. அவரும் நானும் ஒரே வகுப்பில் யோகா பழகி கொண்டோம். ஓராண்டாக எனக்கு பக்கத்தில் இருந்து அவர் யோகா கற்றுக்கொண்டார், யோகா பழகினார். இப்போது நான் தனியாக யோகா செய்கிறேன், என் பக்கத்து இடம் காலியாகிவிட்டது. நண்பர் விவேக் இவ்வளவு விரைவில் நம்மை விட்டு போவார் என்று நான் கருதவில்லை. 59 வயது என்பது இளமை கனிந்த வயது. இனிமேல்தான் ஒருவன் சேவை செய்ய வேண்டிய வயது, பக்குவப்பட்ட வயது, கலை புரிகிற வயது, சமூகத்தை அறிகிற வயது. இந்த வயதில் மரணம் அவரை பிரித்து கொண்டதில் எங்களுக்கு சம்மதமில்லை. மரணமே, உனக்கு சிரிக்க தெரியாது, அதனால்தான் சிரிப்பை திருடிவிட்டாய். விவேக்கை கலை சரித்திரம் எப்படி எழுதும் என்று நான் நினைக்கிறேன். விவேக் என்ற பெயரை போட்டு எதிர்கால கலை சித்திரம் காமெடி கதாநாயகன் என்று கொண்டாடும். நீண்ட காலம் நினைக்கப்படுவார் என் அன்பு சகோதரர் விவேக்.